Hi viewers, welcome to Bell Icon channel. இந்த வீடியோ பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஹீரோ ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். BS6 நியூ வெர்ஷன் எப்படி இருக்குது எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாங்கலாம் வேணாமன்னு பார்க்க போகிறது. அதனால் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், 1080 பிக்சலில் பாருங்கள், ஃபுல் ஸ்க்ரீன், ஃபுல் பிரைட்னஸ், ஃபுல் சவுண்ட், கொஞ்சம் டிஸ்கிரிப்ஷனையும் கமெண்ட்டையும் மறக்காமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கிரவுண்ட் கிளியரன்ஸ் நல்லா சஃபிஷியண்டாக கொடுத்துருக்காங்க. அதனால் ஓரளவுக்கு இருக்கக்கூடிய ஆஃப் ரோடெலாம் நம்ம ஃபேஸ் பண்ண முடியும் இந்த பைக்கை வச்சு. லுக் வைஸும் சரி, ஃபேமிலி யூசேஜுக்கு சரி, சூப்பருங்க. ஃப்ரண்ட்லேருந்து வரங்க, முன்னாடி அந்த அலைவீல் கொடுத்துருக்கிறது யூனிக்காக இருக்குங்க, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அதோட பேட்டர்னு. அப்புறம் நம்ம ஓட்டும் போது கம்ஃபர்ட்லாம் பக்காவாக இருக்குங்க. ஃபோர்க்காக இருக்கட்டும், சஸ்பென்ஷனாக இருக்கட்டும், நல்லா ஸ்மூத்தாக பண்ணியிருக்காங்க. நமக்கு ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ்னாவே சாஃப்ட்டு, அதுலேயும் ஈஸி வச்சு வந்திருக்கனால ரொம்ப அட்வான்ஸாக இருக்குங்க. பட்டர் ஸ்மூத், அதாவது முன்னாடி இருந்தது காட்டி இப்போ டபுள் மடங்கு ஸ்மூத்தாக இருக்குங்க. அந்த ஹேண்டில் பார் கொடுத்துருக்காங்க, அந்த போஸ்டரு எப்போ பண்ணாலும் ஓட்ட முடியும். சில பைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க தான் ஓட்ட முடியும், இந்த ஃபிசிக்ஸ் தான் ஓட்ட முடியும் அப்படின்ட்டு இருக்கும். இது அப்படி இல்லைங்க, யார் மாதிரி வேணாலும் ஓட்டலாம், ஓரளவு கெட்டினாவே போதும் காலை. ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ் அப்படிங்கிற மைலேஜுக்கு பேர் போனதானுங்களே. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 68 கிலோமீட்டர் கிடைக்குது லிட்டருக்கு மைலேஜ். ஸ்பீடுன்னு பார்க்கும்போது கொஞ்சம் ரெசப் பண்ணி பார்த்தோம், 90 கிலோமீட்டர் வரைக்கும் போச்சு. ஆனால் புது பைக்குங்கிறனால நம்ம மீடியமாக தான் ஓட்டணும். நம்ம சும்மா டெஸ்ட் பண்ணுறதா ஓட்டி பார்த்தோம், 90 km/h போச்சு. ஆனால் ஆவரேஜாக பார்க்கும்போது 60 km போனால் நல்லா இருக்குங்க மைலேஜ் வைஸ் பார்க்கும்போது. புதுசாக எடுத்துருக்கனால இது என்னாச்சு அப்படின்னா கொஞ்சம் ஹீட் வரும். புது பைக் எடுத்தாவே கொஞ்சம் செட் ஆகிற ஹீட் வருதுங்களா, அந்த மாதிரி ஹீட் பார்க்கும்போது ஜென்ரேட் ஆச்சு. ரேட்டை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது 96 அந்த ரேஞ்சில் வருதுங்க. ஷோரூம் பொறுத்த ஏரியா பொறுத்து மாறலாம். அப்புறம் இந்த ஹேண்டில் பார் சொல்லணுங்க, நல்லா கம்ஃபியாக இருக்குது பிடிக்கிறதுக்கு. இப்படி பிடிச்சதுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது. ஸ்ப்ளெண்டர்னாவே சாஃப்ட்டு தான், இவங்க மேக் பண்ணிக்கிறது ஒவ்வொன்றுமே சாஃப்டாக இருக்குது. லிவர் தான் ஓரளவுக்கு பழைய மாடல் தான் கொடுத்துருக்காங்க. அந்த ரெட்ரோ டைப் இருக்குங்க இல்லைங்களா, ஆரம்பத்துலேருந்து எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி தான் இருக்குது. அந்த பழைய வண்டிக்கு இதுக்கான வித்தியாசம்னா அது கார்பரேட்டர் வண்டி, இது ஈஸி வச்ச வண்டி, அந்த மாதிரி தான். மெயினாக நமக்கு தெரிஞ்சதாங்களே BS6 மாடலில் அவங்க பண்ணது காரணம் பொல்யூஷனை கண்ட்ரோல் பண்ணணும். சவுண்டு சுத்தமாக கேட்கலைங்க, ஸ்ப்ளெண்டரே கேட்காது, இது இன்னும் சுத்தமாக கேட்கல, அந்தளவுக்கு ரிஃபைன் பண்ணியிருக்காங்க. சாகசரை பொறுத்த வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணக்கூடிய டைப்பில் கொடுத்துருக்காங்க. நமக்கு எந்த அளவுக்கு பாயிண்ட் வேணுமோ அதை வச்சு நம்ம ஓட்டிக்கலாம். நல்ல வேலைக்குங்க. இப்போ வர BS6 கிக்கர் ரிமூவ் பண்ணுற பாருங்க, அது மாதிரி இதில் ரிமூவ் பண்ணல, கிக்கர் இருக்குது. ஏதாவது ஸ்டார்ட் ஆனால் கூட தள்ளிவிட ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிற காட்டிலும் கிக்கரை வச்சு நம்ம போயிட்டே இருக்கலாம். நல்லா இருக்குது. ஃபியூல் இன்ஜினாக இருக்கட்டும், ஃபியூல் பம்பாக இருக்கட்டும், சென்சார் டைப்பு எல்லாமேங்க. இதில் ரோட் சிஸ்டமாக கொடுத்துருக்காங்க. கேனிஸ்டரில் இந்த செக்ஷன்லாம் இங்கே இருக்குது. சீட்டு ரொம்ப சாஃப்டாக தாங்க இருக்குது. நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, பைக்கு சில பேர் எடுத்துகிட்டு சீட்டை மாற்றிட்டு இருப்போம், இது தேவையே இல்லைங்க. நல்ல லென்த்தியான சீட்டு, நல்லா பார்க்குறதுக்கு ஒரு தனி லுக்கு இருக்குது. மெயினாக டிஃப்ரென்ஸ் வந்து பழைய மாடல் புது மாடல் கண்டுபிடிக்கிற அளவுக்கு இருக்குங்க. டிசைனை பற்றி சொல்லி ஆகணுங்க, நல்லா சூப்பராக கொடுத்துருக்காங்க. பிளாக்கு ரெட்டு இந்த காம்பினேஷன் நல்லா அட்ராக்டிவாக இருக்குது. இந்த பைக்கு யார் மாதிரி உள்ளவங்க எடுக்கலாம், டெய்லி ரெகுலராக நான் ஓட்டி தான் இருப்பேன் பைக்கு அப்படின்னு உள்ளவங்க எடுக்கலாம், லாங் போகிறவங்க எடுக்கலாம். எல்லா வகையிலுமே இது பெஸ்ட்டான பைக்கு. அடுத்து இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் பார்க்கலாங்க. அதே டைப் தாங்க, முன்னாடி எப்படி கொடுத்தவங்களோ அதே இண்டிகேஷன் தான். என்ன ஈஸி டைப் அப்படிங்கிறனால அதுக்குரிய MLA கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் சைட் ஸ்டாண்ட் இண்டிகேஷன் நமக்கு தெரிஞ்சதாங்களே, சைட் ஸ்டாண்ட் போட்டு கிளச்சை வந்து ஃபஸ்ட் கீர் போட்டாவே வண்டி ஆஃப் ஆயிரும். அந்த கான்செப்ட் தாங்க இது இருக்குது. நம்ம மொபைலில் சார்ஜ் போட்டுக்கிறதுக்கு USB போர்டு கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம எங்கே லாங் போனாலும் நம்ம சார்ஜ் பண்ணிக்கலாம். இதில் ஸ்பெஷல் என்ன, i3s ஆப்ஷன் நமக்கு தெரியும். ரன்னிங்கில் போயிட்டு இருக்கும்போது எங்கேயாவது நமக்கு வந்து டக்குனு ஒருத்தர் நிறுத்துகிறோம், அதே ஆஃப் ஆயிடுச்சு, திரும்பி ஆன் ஆகணும் அப்படின்னா கிளச்சை பிடிச்சாலே வண்டி ஆன் ஆயிரும். அந்த பேட்டர்ன் இது. ஃப்ரண்ட் லுக்கு சூப்பராக இருக்குங்க. இது இந்த டிசைனை பாருங்களே, யாரை வந்து ஸ்பாயில் பண்ணுற மெத்தடில். பல்பை பொறுத்த வரைக்கும் ஹேலஜன் தான் கொடுத்துருக்காங்க. நைட்டு பவர் சொல்லலாம், பவர் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. ஒரு இதில் கொஞ்சம் மாஸ்டியாக இருக்குது, அந்த மாதிரியெல்லாம் நமக்கு ஓட்டுறோம் அப்படின்னா அப்போ கொஞ்சம் பத்தாத மாதிரி இருக்கலாம். நம்ம ஏதாவது எக்ஸ்ட்ரா ஆல்டர் பண்ணுறோம் அப்படின்ட்டு பண்ணிட்டு இருக்கக்கூடாதுங்க. ஏன்னா BS6 எல்லாமே ECU பேஸ் பண்ணி தான். அப்போ நம்ம எக்ஸ்ட்ரா காம்பனண்ட் ஏதாவது ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க, எலக்ட்ரிக் ஐட்டம் வச்சோம் அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் இல்லை மற்ற மாதிரி ECUக்கு தேவையான சப்ளை கிடைக்காது. அப்போ ECU என்ன பண்ணால் மற்ற செக்ஷன் எங்கேயாவது போய் அதை இம்பாக்ட் காட்டும். அப்படி காட்டுச்சுன்னா அது கூடிய பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்காது. ஒரு எக்ஸாம்பிள், நான் வந்து ஏதோ ஒரு லைட் செட் பண்ணிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், ஈஸி என்ன பண்ணால் வோல்ட் சப்போஸ் தர முடியல, ஏதோ ஒரு செக்ஷனை வந்து ஃபால்ட் பண்ணும். அதாவது ஃபால்ட்டுனா கொஞ்சம் அதனுடைய வோல்ட்டை குறைக்கும். இப்போ ஓட்டோ சென்சருக்கு போகக்கூடிய வோல்ட்டு கொஞ்சம் குறைச்சி விட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ நமக்கு தெரியாத ஃபங்க்ஷன் என்ன அப்படின்னு அப்புறம் வண்டி ஃபுல்லாக இம்ப்ரூவ் ஆயிரும். அப்புறம் சவுண்டு சம்மந்தமாக டக்குன்னு சவுண்ட் ஏதாவது எக்ஸ்ட்ரா பின்னாடி எக்ஸாஸ்ட் பைப்பில் வெடிக்கிற சவுண்டு வரும் அன்னசரியா. அந்த மாதிரி நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். ஃபுட்பேக்கில் நல்லா ஒய்டராகவே இருக்குது, நல்லா காலை வச்சு நம்ம ட்ராவல் பண்ண முடியும். பிரேக்கிங் சொல்லணுங்க, பிரேக்கிங் வந்து பின்னாடி ட்ரம்மில் கொடுத்துருக்கனால எனக்கு என்ன நினச்சேன்னா, இப்போ மழை பெஞ்சிட்டு விட்டப்போ நம்ம ஓட்டோம்னா ரொம்ப இதாகுதுங்க, டிஸ்டர்பன்ஸ் சவுண்டு வருது, இந்த ட்ரம் நாய்ஸ் வருது. அதுக்காக இதில் வந்து டிஸ்க் பிரேக் எதிர்பார்க்க முடியுமான்னு தெரியல. ஒரு ஃபியூச்சரில் கொண்டு வந்தால் பெஸ்ட்டாக இருக்கும். கீரை பொறுத்த வரைக்கும் 4 கீர் தானுங்க, ஷிஃப்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. இப்போ நீங்கள் பிளான் பண்ணுறீங்க ரெகுலராக ஒரு நியூ பைக் வாங்கணும் அப்படின்ட்டு, அவங்க கண்டிப்பாக இந்த செக்மெண்ட் வரலாம். டயர் கொஞ்சம் ப்ராடாக கொடுத்துருக்காங்க, அது என்னோட ஒப்பீனியனு. ஆனால் ஓகே, இப்போ நீங்கள் அகலம் அதிகமாக வச்ச வண்டி ஓட்டிங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தெரிய தான் செய்யும், அது எனக்கும் தெரிஞ்சிச்சு. ஆனாலும் இது பெஸ்ட்டு, நல்லா இருக்குது பைக்கு. இந்த பைக்கில் நம்ம E20 பெட்ரோல் வரைக்குமே போட்டுக்கலாங்க.
இந்த சைலன்சர் பாட்டு எடுத்துக்கலாங்க, எக்ஸாஸ்ட் பாட்டு, அதில் கேட்டலிஸ்ட் கன்வெர்ட்டர் கொடுத்து, அதில் ஆக்சிஜன் சென்சார் கொடுத்து வேறு ரேஞ்சில் இருக்குதுங்க. பின்னாடி வர அந்த லைட்டு, அதுக்கப்புறம் இந்த இண்டிகேட்டர் லைட்டு, இது எல்லாமே அந்த கார்பரேட்டர் பைக்கில் பண்ணாங்க இல்லைங்களா, கார்பரேட்டர் ஸ்பெண்டர் ப்ளஸில் அதே மாதிரி தாங்க இது. சென்டர் ஸ்டாண்டு, சைட் ஸ்டாண்டு ஆஸ் யூஸ்வல் முன்னாடி மாடல் எப்படின்ச்சோ அதே தான். மட்காடு நல்லா இருக்குங்க, ப்ராடாகவும் இல்லாமல் சின்னதாகவும் இல்லாமல் கரெக்டான முறையில் இருக்குது. அந்த இன்ஜின் பெட்டிங் பாருங்கள், நல்ல ஒரு அமைப்பாக இருக்குது. ஓட்டோ சென்சார் போயிருக்கு, ஸ்பார்க் பிளக் கான்செப்ட் இப்படி இருக்குது. இந்த மாதிரி பெட் டைப்பில் கொடுக்குறதுக்கு காரணம் அவங்க ரீசன் இருக்குங்க, ஏன் இந்த மாதிரி இன்ஜின் இப்படி டைப்பில் கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு. லோ சிசி பைக் அப்படின்னால ரைடு ஸ்மூத்தாக இருக்கணும், வைப்ரன்ஸ் இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறத அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. கிராவிடேஷனல் ஃபோர்ஸுக்கு நம்ம க்ளோஸராக இருக்கனால எந்தவித அப்ஸ்ட்ராக்ஷனும் இல்லாமல் இன்ஜின் பெர்ஃபார்ம் பண்ணும். அதனால தான் இந்த மாதிரி ஹரிசன்டராக கொடுத்துருக்காங்க. சைடு மிரரோட ஷேப்பு, அதுக்கப்புறம் அந்த மிரரை பார்த்தீங்கன்னா எஃபெக்ட் ஏதோ கூலிங் கிளாஸ் வச்சு மாட்டின மாதிரி இருக்குது. நல்ல கூலிங்கான எஃபெக்ட் தருது, நல்லா இருக்குங்க. நம்ம ஓட்டும் போது லெஃப்ட் ரைட்டு பார்க்கறதுக்கு நல்லா ஒரு சப்போர்ட்டிவாக இருக்குது. அலைவீல் கான்செப்டில் இருக்கனால நமக்கு மைலேஜும் கொஞ்சம் கூடுதலாக கிடைக்கும். என்னென்னா அலைவீலில் கொஞ்சம் வெயிட் நமக்கு இல்லாத மாதிரி இருக்கிறதுனால grip கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி சொல்ல முடியாது. ஏன்னா நான் பல்சர் பைக் வச்சுருக்கேன், உங்களுக்கு தெரியும். அந்த பல்சர் அலைவில் டைப் தான். ஒரு டைம் மழை பெஞ்சிட்டு இருக்கும்போது நான் ஓட்டு வந்தேன். அப்போ என்ன ஆகுனா grip இல்லாத மாதிரி இருக்கனால எப்படா கீழே விழுவோம் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் கொடுத்துச்சு. இது எப்படின்னு தெரியல, அது ஓட்டுறவங்க எப்பேற்பட்ட ஃபிசிக் உள்ளவங்க ஓட்டுறாங்க அப்படிங்கிற பொறுத்து போல். ஆனால் ஓகே, அலையை கொடுத்துருக்கனால நம்ம டியூப்லெஸ் டயர் தான் அப்படிங்கும்போது எங்கே வேணாலும் போகலாம். பஞ்சர் ஆனால் நம்ம கேர் பண்ணாமல் எங்கே கிடைக்குதோ அங்கே போய் பொறுமையாக நம்ம பஞ்சர் கிளியர் பண்ணிட்டு நம்ம பாட்டில் போயிட்டே இருக்கலாம். ஓவராலாக பார்க்கும்போது இந்த பைக் வாங்கலாம் வேணும்னு நினைக்கும் போது மைலேஜ் நீங்கள் கன்சிடர் பண்ணுறீங்க, ஸ்மூத்தாக இருக்கணும், எது வைப்ரேஷன் இருக்கக்கூடாது, ஹீடிசி இருக்கக்கூடாது, இந்த மாதிரி சில கான்செப்ட்லாம் யோசிக்கிறீங்க அப்படின்னா இது ரொம்ப பெஸ்ட்டு பைக்குங்க. ஹேண்டில் பண்ணுறதுக்கும் ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்குது, ஈஸியாக இருக்குது. இது லைட் வெயிட்டோ ஹெவி வெயிட்டோ பட் ஈஸியாக இருக்குது ஹேண்டில் பண்ணுறதுக்கு. முன்னாடி இருந்த டைப்போட இப்போ இது கொஞ்சம் அட்வான்ஸாக வந்துருக்காங்க, ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும் உங்களுக்கு. ஏதோ இந்த வண்டிக்குரிய பேசிக் லெவலான ஐடியா சொல்லியிருக்கோம். ஏதாவது தேவைன்னா நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள், நாங்கள் க்ளியர் பண்ணுறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் எதாவது சொல்லணும் அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்கள் எதாவது சொல்லணும் இல்லை சொல்லாம விட்டாலும் கமெண்ட்டில் ஃபஸ்ட்டாக ஒரு மாதிரி பின் பண்ணி விடுறோம். இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரணும், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பெல் பட்டனோட.